Welcome back, students. Last class we discussed ultra structure of chloroplast. Chloroplast la structure paathom. What is grana? What is thylakoid? What is stroma, lamella? And what are the components? What are the cellular organelles that are present inside the stroma of the chloroplast? These are the structure we discussed last class. And in this class, I am going to explain about the another important process in chapter number 12, photosynthesis. What is meant by photosynthesis? The answer also given in the title. Title answer ku parunga photo. Photo means light. Photo nu solramla light irundha dhaan photo theriyum. Photo. What is meant by synthesis? Synthesis means to form or formation. Edho onnu form aavranga. எதிலிருந்து ஃபார்ம் ஆகுறாங்க வித் த ஹெல்ப் ஆஃப் லைட் தட் ப்ராசஸ் இஸ் கால்டு ஃபோட்டோ சிந்தசிஸ் இன் திஸ் கிளாஸ் வி ஆர் கோயிங் டு லேர்ன் அபவுட் த ஃபோட்டோ சிந்தட்டிக் பிக்மெண்ட் ஹியூமன் பீங்கில் பிக்மெண்ட் இருக்கா ஹீமோக்ளோபின் அண்ட் திஸ் ஹீமோக்ளோபின் பிக்மெண்ட் கிவ்ஸ் அ ரெட் கலர் டு த பிளட் லைக் தட் ஹியர் சம் பிக்மெண்ட்ஸ் ஆல்சோ ப்ரெசென்ட் இன் த பிளான்ட் பாடி திஸ் பிக்மெண்ட்ஸ் ஆர் ரெஸ்பான்சிபிள் ஃபார் ஃபோட்டோ சிந்தட்டிக் reaction so நிறைய pigment இருக்குறாங்க அந்த pigment ல ஒரு சில pigments பார்க்கலாம் so what will happen during the photosynthesis process during the photosynthesis process the carbon dioxide mixed with the water molecule இது மறந்துறாத 6 12 6 carbon dioxide molecule combined with the 12 molecule of water in the presence of sunlight and chlorophyll இந்த ப்ராசஸ் எப்போ நடக்கும் அப்படின்னா இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் சன்லைட் சன்லைட் இருக்கும்போது தான் நடக்கிறாங்க அண்ட் ஆல்சோ எங்கே நடக்கிறாங்க வித் இன் த குளோரோஃபில் குளோரோஃபில் பிக்மெண்ட்லாம் நடக்கிறாங்க ஸோ வாட் இஸ் த எண்டு ப்ராடக்ட் ஆஃப் திஸ் ப்ராசஸ் கார்பன் டை ஆக்சைடு வாட்டர் டூரிங் த டே டைம் த பிளான்ட் அப்சர்வ் த சிஓ டூ அதனால தான் பிளான்ட்டை வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் சுத்தமான காற்று கிடைக்கும் என்ன காரணம் அப்படின்னா டூரிங் த ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் The plant absorbs the carbon dioxide. Plant எதை absorb பண்ணுறாங்க carbon dioxide. அப்போ அதில் sunlight exposure என்ன நடக்குது The glucose molecule. They are autotrophic organism. What is meant by autotrophic organism that can produce their own food with the help of this pigment. அதோட ஃபுட்டை அவங்களே தயாரிச்சுக்கிறாங்க But human beings are heterotrophic organism. We obtain the food from the external sources. That is the reason we are heterotrophic organism, but plants and some algae are a autotrophic organism because of they have a chlorophyll pigment. Okay. என்ன கிடைக்குது பாருங்க glucose. Along with that glucose, there are two byproducts formed during this process. One is water, another one is oxygen molecule. But plant அதிகமாக வளர்த்தோம் atmosphere என்ன அதிகமாக இருக்கும் oxygen அளவு அதிகமாக இருக்கும் because of during the photosynthesis process, the plant absorb the more carbon dioxide and release the oxygen molecule அதனால தான் பகல் நேரத்துல மரத்துல படுத்தா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா நிறைய என்ன கிடைக்கும் ஆக்சிஜன் கிடைக்கும் ஓகே see here the carbon dioxide combined with water to produce a glucose water and oxygen this is a photosynthetic reaction it may be a 2 mark question so thoroughly study this part for 2 mark question And there are two type of pigments that are responsible for a photosynthesis process. One is primary pigment, another one is accessory pigment. Accessory அப்படினாலே துணை. துணை செய்யக்கூடிய pigment அப்படின்னு சொல்லலாம். The primary pigment is chlorophyll A. நம்ம புக்கில் என்ன இருக்கோ அதை மட்டும் தான் பார்க்குறோம். Chlorophyll A and chlorophyll B and carotenoids are accessory pigments. A வந்து primary pigment சொல்கிறோம். Chlorophyll B and carotenoids are accessory pigments. So what is the role of this chlorophyll pigment or chlorophyll A? It traps the solar energy and converts it into electrical and chemical energy. Solar energy வாங்கி electrical energy ஆகவும் chemical energy ஆகவும் மாற்றுறது யாரோட வேலைனா chlorophyll pigmentோட வேலை. So it is called reaction center because of the reaction takes place inside the chlorophyll. இந்த ரியாக்ஷன் எங்கே நடக்கிறாங்க குளோரோஃபில்ல நடக்கிறாங்க தட் இஸ் அ ரீசன் இந்த குளோரோஃபில் ஏ இஸ் கால்டு ரியாக்ஷன் சென்டர் அண்ட் ஹியர் வாட் இஸ் அ ரோல் ஆஃப் அக்சஸரி பிக்மெண்ட் இவங்களும் இருக்கிறாங்க அவங்களுக்கு ஏதாவது ரோல் இருக்கும் இல்லையா தே பாஸ் ஆன் த
அப்சார்ப்ட் எனர்ஜி டு குளோரோஃபில் ஏ மாலிக்குல். எனர்ஜியை வாங்கி அந்த எனர்ஜியை திருப்பி எதுக்கு கொடுக்குறாங்கன்னா குளோரோஃபில் ஏ மாலிக்குலுக்கு கொடுக்குறாங்க. ஸோ திஸ் இஸ் அ ஃபங்க்ஷன். ஸோ தட் இஸ் அ ரீசன் இட் இஸ் கால்ட் அ ஹார்வெஸ்டிங் சென்டர். ஹார்வெஸ்டிங் அறுவடை செய்யக்கூடிய அப்படின்னு அர்த்தம், அறுவடை செய்யக்கூடிய ஒரு பகுதி. ஸோ திஸ் இஸ் கால்ட் ரியாக்ஷன் சென்டர் அண்ட் திஸ் இஸ் கால்ட் அ ஹார்வெஸ்டிங் சென்டர். அண்ட் இட் கன்வெர்ட் த சோலார் எனர்ஜி இன்டு எலக்ட்ரிக்கல் அண்ட் கெமிக்கல் எனர்ஜி. இட் பாஸ் ஆன் த அப்சார்ப்ட் எனர்ஜி டு த குளோரோஃபில் ஏ. தட்ஸ் ஆல். டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த பிரைமரி அண்ட் செகண்டரி பிக்மெண்ட் மேபி அ 4 mark question. திஸ் 2 parts ஆர் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் யுவர் போர்டு எக்ஸாம். ஃபோட்டோசிந்தட்டிக் ரியாக்ஷன் அண்ட் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த பிரைமரி பிக்மெண்ட் அண்ட் அக்சசரி பிக்மெண்ட். அண்ட் நெக்ஸ்ட் ப்ராசஸ் இஸ் தெர் ஆர் 2 types ஆஃப் ரியாக்ஷன் டேக்ஸ் பிளேஸ் இன் த பிளான்ட். ஒன் இஸ் ஹில் ரியாக்ஷன் ஆர் லைட் ரியாக்ஷன் ஆர் அ டார்க் ரியாக்ஷன். நம்ம லைட்டு டார்க் ரியாக்ஷனே வச்சுக்குவோம். ஹையர் ஸ்டடிஸில் ரொம்ப டீட்டெயிலாக படிக்க போகிறீங்க, பட் இப்போ வந்து பேசிக்காக என்ன புக்கில் இருக்கோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ லைட் ரியாக்ஷன், டார்க் ரியாக்ஷன். த லைட் ரியாக்ஷன் அதர்வைஸ் கால்டு ஹில் ரியாக்ஷன் பிகாஸ் ஆஃப் த நேம் ஆஃப் த சயின்டிஸ்ட். இட் டேக்ஸ் பிளேஸ் இன் த ப்ரெசன்ஸ் ஆஃப் லைட். தட் இஸ் அ ரீசன் இட் இஸ் கால்டு லைட் ரியாக்ஷன். அதே ஏன் லைட் ரியாக்ஷன் சொல்கிறோம், பிகாஸ் ஆஃப் அந்த ரியாக்ஷன் எப்போ தான் நடக்கும், டூரிங் த இன் த ப்ரெசன்ஸ் ஆஃப் லைட். எங்கே நடக்குது, இட் இன் த தைலகாய்டு மெம்பரைன். ஏற்கனவே தைலகாய்டு எங்கே பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் ஆஃப் குளோரோபிளாஸ்ட் தைலகாய்டு பார்த்துருக்கோம். ஓகே, இட் டேக்ஸ் பிளேஸ் இன் த ப்ரெசன்ஸ் ஆஃப் லைட் எனர்ஜி இன் த தைலகாய்டு மெம்பரைன் எஸ்பெஷலி இன் த கிரானா ஆஃப் த குளோரோபிளாஸ்ட். குளோரோபிளாஸ்டில் கிரானாங்கிற பாட்டில் நடக்கக்கூடிய ஒரு ரியாக்ஷன். இந்த ரியாக்ஷன் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்க் ரியாக்ஷன். இட் இஸ் கேரிட் அவுட் இன் த ஸ்ட்ரோமா. திஸ் இஸ் அ ஸ்ட்ரோமல் பார்ட், திஸ் இஸ் அ தைலகாய்டு. இது ஸ்ட்ரோமா குளோரோபிளாஸ்ட் ஸ்ட்ரக்சர் போட்டிருக்காங்களா. This is a structure of chloroplast. This is called what? Granular thylakoid membrane. And this is a stroma. Stroma means a watery substance. Okay. And here the photosynthetic pigment absorb the light energy. See here, this photosynthetic pigment absorb the light energy and convert it into chemical energy. That means ATP and NADPH2. Adenosine triphosphate ஆகும், NADPH2வும் மாத்துறாங்க. யார் மாத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரானா அப்படிங்கிற பாட்டு ஆற தைலகாய்டு மெம்பரைன். எப்போ நடக்கும், டூரிங் த இன் த ப்ரெசன்ஸ் ஆஃப் சன்லைட். ஓகே, ஹியர் திஸ் ப்ராடக்ட் ஆஃப் லைட் ரியாக்ஷன் மூவ் அவுட் ஃப்ரம் த தைலகாய்டு இன் டு த ஸ்ட்ரோமா ஆஃப் த குளோரோபிளாஸ்ட். இப்போ முடிச்சதுக்கப்புறம் ஆஃப்டர் த கம்ப்ளீஷன் ஆஃப் திஸ் ப்ராசஸ் த ஃபார்ம்டு ஏடிபி மாலிகுல் are released into the stroma of the chloroplast. Chloroplast oda stroma ku vandranga. So next reaction is takes place in the stromal region. That reaction is called a what? Very good, dark reaction. Because of this reaction occurs when the absence of light. Appa light eppa illama irukku adina during the night time. During this reaction the CO2 is reduced into the carbohydrate with the help of லைட் ஜெனரேட்டட் ஏடிபி அண்டு NADPH2. இந்த ஏடிபி NADPH2 ஃபார்ம் ஆனாங்க, எப்போ ஃபார்ம் ஆனாங்க, திஸ் டூ ப்ராடக்ட் ஃபார்ம்டு டூரிங் த லைட் ரியாக்ஷன். அண்ட் திஸ் ஃபார்ம்டு ஏடிபி அண்டு NADPH2 ஹெல்ப்ஸ் டு ஃபார்மேஷன் ஆஃப் குளுக்கோஸ் இன் த ப்ரெசன்ஸ் ஆஃப் CO2. இந்த ப்ராசஸ் எங்கே நடக்கும் அப்படின்னா இந்த ஸ்ட்ரோமல் ரீஜியன். ஏடிபியும் NADPH2 கார்பன் டை ஆக்சைடோட சேர்ந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னா குளுக்கோஸ் குளுக்கோஸ் கிடைக்கும். அண்ட் திஸ் ப்ராசஸ் இஸ் கால்டு பயோசிந்தட்டிக் ஃபேஸ் ஆர் அ டார்க் ரியாக்ஷன். அப்போ போத் ரியாக்ஷன்ஸ் ஆர் எசென்சியல். குளுக்கோஸ் கிடைக்கணும் அப்படின்னா அந்த ஏடிபி பிளஸ் NADPH2 CO2வோட சேர்ந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா குளுக்கோஸ் கிடைக்கும். ஓகேவா. அண்ட் திஸ் இஸ் ஆல்சோ கால்டு கால்வின் சைக்கிள் பிகாஸ் ஆஃப் நேம் ஆஃப் த சயின்டிஸ்ட். அண்ட் இட் இஸ் கேரிட் அவுட் இன் த ஆப்சன்ஸ் ஆஃப் லைட். முடிச்சுக்கிட்டீங்களா. So first, ரெண்டா பிரிச்சுக்குங்க, லைட் ரியாக்ஷன், டார்க் ரியாக்ஷன். இட் இஸ் அதர்வைஸ் கால்டு ஹில் ரியாக்ஷன், இட் இஸ் அதர்வைஸ் கால்டு கால்வின் சைக்கிள். இட் அக்கர்ஸ் டூரிங் த ஆர் இன் த ப்ரெசன்ஸ் ஆஃப் சன்லைட். திஸ் ப்ராசஸ் டேக்ஸ் பிளேஸ் இன் த ஆப்சன்ஸ் ஆஃப் சன்லைட் வித் ஹெல்ப் ஆஃப் திஸ் லைட் எனர்ஜி. லைட் எனர்ஜி வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திஸ் தைலகாய்டு மெம்பரைன் ப்ரொடியூஸ் ஏடிபி அண்ட் NADPH2. இங்கே என்ன பண்ணுறாங்க, இந்த ஏடிபி NADPH2 எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடு முன்னிலையில் என்ன கிடைக்குதுன்னா குளுக்கோஸ் கிடைக்குது. தட்ஸ் ஆல். டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த லைட் ரியாக்ஷன் அண்ட் டார்க் ரியாக்ஷன் ஓவர் இம்பார்ட்டன்ட் 7 mark அவங்களுக்கு. ஓகே, இம்பார்ட்டன்ட் 7 mark கொஸ்டின். ஓகே.
Next, we are going to discuss about the various factors that affecting the photosynthesis. Enna paathomna, what is meant by photosynthesis nu paathu. What is meant by photosynthesis? Photo means light, synthesis means synthesis of here glucose molecule or sugar molecule. This picture clearly explain about the how photosynthesis is takes place. Here in the presence of sunlight. Enna nadakkum appadina, sunlight is a major source. And the plant absorb the CO2 molecule from the atmosphere during the daytime. Absorb pannanga. And roots are helps to absorption of water from the soil. Here water and carbon dioxide also available in the leaf. When they expose of sunlight, the chlorophyll pigment synthesis sugar molecule or the chlorophyll pigment helps to production of sugar molecule and oxygen molecule in the presence of sunlight. Sunlight irukkirappo chlorophyll pigment enna pannum appadina oxygen ayum sugar ayum produce pandranga. Idhukku rendu major source. Adutha rendu yaar venum appadina pathina carbon dioxide and water. So this is a simple picture that explain the photosynthesis process. But what is the next topic of this photosynthesis? Various factors that are affecting the photosynthesis. Some external factor and the internal factor can affect the photosynthesis process. So what are the external factor and what are the internal factor? Let's see. So the various factors affecting the photosynthesis. What are the various factor? Here external factor and internal factor. Both factor that affect the photosynthesis. First one is carbon dioxide. Atmosphere la carbon dioxide oda alavu romba kammiya irundichu appadina photosynthesis affect aagumana kandipa affect aagum. Because of carbon dioxide water oda chendu namakku enna kedaikum appadina oxygen molecule kedaikum and the reaction erkane paathirukom. And the light sources during the winter season la eppadi irukum the photosynthetic rate is reduced due to the absence of sunlight. Sunlight ओड़ा expose रुम्बा कम्मी आरंचे नाल एन्ना पुन्नों ना photosynthesis effect आओ. And temperature, light source अप्रिंगरुदु वेरा, temperature अप्रिंगरुदु वेरा. Light अप्रिंगरुदु वेलिच्चम, temperature अप्रिंगरुदु वेप्पनिले. अब temperature and light both factors are considered as external factors that affect the photosynthetic process. And water sources, the availability of water. அந்த ரியாக்ஷன்ல என்னென்ன இருக்கோ எல்லாமே ஃபேக்டர்ஸ் தான் பட் அது ரெண்டா கேட்டகரிக்கு பண்ணிக்கோங்க. ஒன் இஸ் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் அனதர் ஒன் இஸ் இன்டர்னல் ஃபேக்டர். அண்ட் திஸ் இஸ் நாட் கிவன் யுவர் டெக்ஸ்ட் புக் டிசிஎம்யூ டைக்ளோரோஃபினைல் டைமீத்தைல் யூரியா. திஸ் இஸ் ஒன் கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ். திஸ் கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ஃபேக்டர். வாட் இஸ் த ரோல் ஆஃப் திஸ் கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் வில் டிஸ்கஸ் ஹையர் கிளாஸஸ். ஓகே. அண்ட் வாட் ஆர் த இன்டர்னல் ஃபேக்டர்? குளோரோஃபில் கண்டென்ட் ஆஃப் த லீஃப். chlorophyll content romba kammiya irukku because of this is a main factor, main part of the plant that helps to production of a glucose molecule. Glucose molecule production pandradala yaar main appadina chlorophyll content. And the protoplasmic factor, components that are present in the stroma or in the cytoplasm of the cell. And the accumulation of byproduct ullara vera enna enna factors irukranga அப்படிங்கிறது உள்ளார என்னென்ன பை ப்ராடக்ட் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அண்ட் லீஃப் அனாட்டமி, லீஃபோட ஸ்ட்ரக்சர் டைரெக்டாக சன்லைட்ல எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஃபோட்டோசிந்தசிஸ் நிறைய நடக்கும், ரோல் ஆகிடுச்சு அதோட அனாட்டமிக்கல் ஸ்ட்ரக்சர். இப்போ ஒரு சில பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா லீஃப் வந்து எதாவது மாடிஃபை ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ஸ்ட்ரக்சராக மாடிஃபை ஆயிரும். அதுக்கு பதிலாக ஸ்டெம்மில் வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கும் இல்லையா. அது மாதிரி லீஃப் அனாட்டமி ஆல்சோ ஒன் ஆஃப் த ஃபேக்டர். அண்ட் லீஃப் ஏஜ், ஏஜ் லீஃப் ஏஜ் ஆகிடுச்சு அப்படின்னா குளோரோஃபில் பிக்மெண்ட் இருக்கும், ஏன்னா பழுத்து போச்சுன்னு சொல்லும் இல்லையா, அப்போ அதுவும் ஒரு ஃபேக்டர். அந்த ஹார்மோன்ஸ் அண்ட் மினரல்ஸ், சம் ஹார்மோன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆல்சோ எசென்சியல் ஃபார் ஃபோட்டோசிந்தசிஸ் வி வில் டிஸ்கஸ் நெக்ஸ்ட் கிளாஸ். அண்ட் திஸ் ஹார்மோன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ஃபேக்டர் ஃபார் டிடர்மைன் த ஃபோட்டோசிந்தெட்டிக் ப்ராசஸ். ஸோ வாட் இஸ் கிவன் யுவர் டெக்ஸ்ட் புக்? இன்டர்னல் ஃபேக்டர், பிக்மெண்ட், லீஃப் ஏஜ், இது ரெண்டு மார்க் பண்ணிக்கோ. பிக்மெண்ட் அண்ட் லீஃப் ஏஜ், அக்குமுலேஷன் ஆஃப் கார்போஹைட்ரேட் ஆர் அக்குமுலேஷன் ஆஃப் பை ப்ராடக்ட், அக்குமுலேஷன் ஆஃப் கார்போஹைட்ரேட். இஃப் த ப்ரெசன்ஸ் ஆஃப் மோர் கார்போஹைட்ரேட், நிறையா கார்போஹைட்ரேட் இருந்தாங்கன்னா திட் வில் அஃபெக்ட் த ஃபோட்டோசிந்தெட்டிக் ப்ராசஸ். அண்ட் ஹார்மோன்ஸ், ஸோ திஸ் ஆர் த சம் இன்டர்னல் ஃபேக்டர். நம்ம புக்கில் இருக்கிறது குளோரோஃபில் பிக்மெண்ட், அக்குமுலேஷன் ஆஃப் கார்போஹைட்ரேட், தென் லீஃப் ஏஜ் அண்ட் ஹார்மோன்ஸ்.
So what are the external factors? Light is a major source, carbon dioxide, then temperature, water, and the minerals and the elements. The minerals and elements are the minerals that are present in the water sources. Water sources are the minerals. So these are the some factors that affect the photosynthetic process. Okay, that's all. Today class is over. Next class we will discuss the structure of mitochondria. It is an important 5 mark, 7 mark question for you. So we will meet next class. Thank you, students.